Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Architecture, Engineering, Arts and Science, Management and Education. ஹலோ ஹாய் வினிதா. ஹாய். பயங்கரமா ஹோஸ்ட் பண்றீங்க. வசிஷ்டர் வாயால் மகரிஷி. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ஸ்பாட்டிஃபை டீம் என்னண்ணா லைட் வாங்கிக்கோங்க. தெரியும், நீங்க லைட் போடுன்னு தான் கண்ணாடி போட்டு வந்திருக்கிறேன். ரெக்கார்ட் பண்ணவங்களுக்கு கூட இருந்தவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ அமேசிங்காக நாங்கள் ரெக்கார்ட் பண்ணோம் அப்படின்ட்டு. ரெக்கார்ட் பண்ண வந்தவரெல்லாம் தூங்கிட்டாரு, பட்டு சுருண்டு படுத்துருந்தா. அப்படி அவருக்கு இதே வேலை போல இருக்கு, உங்களுக்கும் அதே தான் பண்றாரு. இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ஸ்பாட்டிஃபை டீமுக்கு வணக்கம், ஹோட்டல்காரங்களுக்கு வணக்கம், ஹோஸ்ட்டுக்கு வணக்கம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீகி அண்ட் சாந்தும் உங்களுக்கும் வணக்கம், வெல்கம். சொல்லுங்க, ஏதாவது சொன்னீங்கன்னா பேசுவோம். கண்டிப்பா. சோ உங்களை டிவில பார்த்தாச்சு, சிங்கத்துல கூண்டுல பார்த்த மாதிரி, அங்க பார்த்த மாதிரி, இங்க பார்த்த மாதிரி. ஓகே. உங்களை வந்து இப்போ பாட்காஸ்ட்ல பார்த்துட்டு இருக்கோம், சாரி கேட்டுட்டு இருக்கோம். ஓகே. சோ நீங்க வந்து பாட்காஸ்ட்க்கு எப்படி வந்தீங்க? பாட்காஸ்ட் உங்க வரலாறு சொன்னீங்கன்னா. எனக்கு ரொம்ப நாளா நான் வந்து நான் எப்போ ரேடியோவில் இருக்கும்போது எனக்கு ஒரு பழக்கம் என்னன்னா, நான் வந்து என் ஷோ கண்டிப்பாக ரேடியோ ஜாக்கில் வேறு ஷோ கேட்க முடியாது. பட் அதுலேருந்து ஷிஃப்ட் ஆகிற டைமில் தான் ஐ ஸ்டார்டட் லிஸ்னிங் டு ரேடியோ. ஆக்சுவலி மற்ற ஷோஸ் எல்லாம் கேட்க மேக்ஸிமம் இந்த இங்கிலீஷ் ஷோ இல்லைனா வந்து வேறு யாராவது ஒரு ஷோ கேட்க ஆரம்பிப்பேன். அப்புறம் நான் ரேடியோ விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரேடியோ போட்டாலே அது ஒரு எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் ஃபீலிங் வரும். ஐயோ நம்ம ஷோ வேற யாரோ பண்ணிருக்காங்களே, இந்த மாதிரி எல்லாம் பேசினுங்கிறாங்களே அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். அதனால ரேடியோ கேட்கறது நிறுத்திட்டேன். ஸோ மற்றவங்க கிட்ட கேட்பேன், என்ன ரேடியோ ஷோ என்ன கேட்குறீங்க, என்ன ஏது அதெல்லாம் கேட்பேன். எப்பயாவது வேற வழி இல்லை, ரேடியோ தான் கேட்டாகணும். இந்த இடத்துல சிக்னல் இல்லை வந்து நெட் இல்லை எதனா ரேடியோ கேட்கறது. அண்ட் மறுபடியும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐ திங்க் ஒரு 12 years ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் பேப்பர் போட்டு இல்லை போட வச்சாங்க. ஸோ பேப்பர் போட்டதுக்கப்புறம் நான் வந்து வேற எந்த ரேடியோவுமே நான் போகல. பிகாஸ் எனக்கு ஒரு இடத்துல ஒர்க் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட ஒரு மோட்டிவ். அந்த இடத்துல ஒர்க் பண்ணதுக்கப்புறம் மணந்தால் அந்த தேவின்னு வாங்கல, அந்த மாதிரி தான். ஸோ அதனால எனக்கு வேற இடத்துலையும் போய் ஒர்க் பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து இஷ்டம் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு இந்த ஒரு பாட்காஸ்ட் பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மறுபடியும் ஐ ஹேவ் டு கெட் இன் டு தட் மூட். ஸோ அது எப்படின்னா ஒரு ஆர்ஜேவாக இருக்கிறது வந்து அவங்க சொன்ன மாதிரி தான். அவர் சாந்தனு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக கரெக்டு. மற்றதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரெடி ஆகணும். இதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் படுத்துக்கிட்டே பேசினா கூட யாரும் கண்டுபிடிக்க முடியாது. கொட்டாய் விட்டாலும். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கள் ஸ்டேஷனில் இருக்கவங்களாம் கேட்பேன், கொஞ்சம் மைக்கு கொஞ்சம் கீழே டில் டவுன் பண்ண முடியுமா, எதுக்குன்னு கேட்பேன். கீழே கொஞ்சம் படுத்துக்கினே பண்ணலாம் அப்படிலாம் சொல்லிட்டு நான் நிறைய வேலை பண்ணியிருக்கேன். நான் என்னோட வாய்ஸ் ஒரு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கெல்லாம் நாச்சி இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஃப்ரெண்ட்லாம் இருக்காங்க. எங்களுக்கு வந்து தலைக்காணி போட்டு படுத்துட்டு மைக்கை கீழே இறக்கி வச்சிருவான். அவன் மச்சான் ப்ளீஸ்ரா பேசுறான்னு, டீ வாங்கி தருவியா, அது வாங்கி தருவியா அப்படிலாம் சொல்லி மிரட்டி தான் வந்து சவுண்ட் இன்ஜினியர்ஸ்லாம் மிரட்டி தான் நாங்கள் வந்து வேலைக்கே வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு திருப்பி வந்து இதில் வருது. அண்ட் இதில் வந்து இன்னும் வித்தியாசமாக பண்ணலாம் அப்படின்னும் போது இது வந்து இட்ஸ் கோயிங் டு பி ஃபார் லைஃப் அப்படின்றதுனால எனக்கு உள்ளாருக்கே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஓகே ஏதாவது ஒரு விஷயம் இதில் நம்ம சொல்லணும், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டாக அது உள்ளாருக்கு இருக்கணும் அப்படின்றது தான் வந்து இதாக இருக்குது. இது மாதிரி ரேடியோவில் இருக்கும்போது நான் வந்து சில டைம் நான் ஒரு தடவை நான் இருக்கிறதுலே ஒஸ்ட்டான ஒரு ஷோ அப்படின்னா நான் நிறைய இருக்குது என்னோட ஷோவில் ஒஸ்ட்டான ஷோலாம் இருக்குது. ஒரு தடவை என்ன பண்ணேன், அவசரத்தில் போயிட்டு என்ன பண்ணிட்டேன், காஃப் சிரப் எடுத்து குடிச்சிட்டேன். காஃப் சிரப் எவ்வளோ குடித்தேன்னா கிட்டத்தட்ட பாட்டு முடிய போகுதுன்றதுனால ரன்னிங்லேயே என்ன பண்ணிட்டேன், பாதி குடிச்சிட்டேன். ஃபுல் ஒரு மாதிரி குழன்னு ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நான் வந்து அந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியே பண்ணுறேன், கைஸ் இப்படி தான் பேசுகிறேன், கைஸ் நான் காஃப் சிரப் குடித்தேன், ஆனால் எவ்வளோ குடிச்சேன்னு தெரியல. ப்ரோக்ராமிங் கிட்டலாம் என்னடா பண்ணுறேன், நான் ப்ரோக்ராம் பண்ணுமா வேணாமா, குடிச்சிட்டேன், எனக்கு ஒரு மாதிரி கிருன்னு இருக்குது, நான் இப்படி தான் அதாவது என்னென்னா ஆன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு உடனே பேசணும். அதுதான் வந்து ஆர்ஜே மேக்ஸிமம் ஒரு 2 seconds எடுத்துப்பாங்க. நான் ஆன் பண்ணிவிட்டு அந்த மியூசிக்கை நான் கேட்டுட்டு பொறுமையாக உன்னை வச்சு நான் என்ன பண்ணுறேனே தெரியலடா அப்படின்னு. ஸோ இது மாதிரிலாம் நான் பண்ணியிருக்கேன், ஷோஸ்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங். அண்ட் பேக் டு ரேடியோ அப்படின்ற மாதிரி தான் நான் இதை ஃபீல் பண்ணுறேன். ஆனால் இது இன்னும் இன்னும் பியூட்டி என்னன்னா, இது வந்து சென்னைக்குள்ளே இருக்க மட்டும் இல்லாமல் வேர்ல்டில் எங்கே யார் கேட்குறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அவங்க சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பா இருக்கு. வெரி நைஸ். ஸோ இப்போ ரேடியோவில் அஃப்கோர்ஸ் நம்ம வந்து கால்ஸ் எடுப்போம், மக்கள் கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுவோம், யூடியூப்ல கூட கமெண்ட்ஸ்க்கு நம்ம ரிப்ளை பண்ணுவோம், இன்ஸ்டாகிராம்லயும் அதே மாதிரி தான். பாட்காஸ்ட்ல நீங்க எப்படி உங்களோட லிசனர்ஸோட தொடர்பில் இருக்கீங்க? அதுதான் நான் இப்போ ஸ்பாட்டிஃபை டீம்கிட்ட நான் கேட்டிருக்கேன், எனக்கு ஒரு மெயில் ஐடி கொடுங்க, இல்லைனா எனக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, இல்லைனா ஒரு நல்ல ஃபோனாக வாங்கி கொடுங்க.
அவங்க எனக்கு ஃபோன் பண்ணட்டும் இந்த டைமில். மைக்லாம் ரெடி பண்ணியிருக்காங்களாம். இது வாங்கி கொடுங்க அது வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். ஸோ இப்போ என்னோட ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பாட்காஸ்ட்னா என்னன்னு தெரியல. என்னோட எபிசோட்லேயே ஒரு எபிசோட் ஃபுல்லாகவே வந்து பாட்காஸ்ட்னா என்னன்ட்டு ஃபோன் பண்ணி கேட்குறேன். ஒருத்தர் சொல்கிறான், அண்ணா அதெல்லாம் பண்ணுறாதீங்கன்னா பெரிய ப்ராப்ளம் ஆகிடும், பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குண்ணா அப்படின்றான். ஒன்னொருத்தன் சொல்கிறான்னா பாட்காஸ்ட்னா கிரிப்டோ கரன்சினான்றான். அது வந்து 25,000 ரூபா போட்டிங்கன்னா 4 வருஷத்தில் 1 கோடி ரூபா ஆயிடுனான்றான். ஒருத்தன் வந்து முதல்ல நீங்க ஒண்ணு பண்ணி அனுப்புங்க, அப்புறம் அவங்க சொல்லுவாங்க பாட்காஸ்ட்னா இது இல்ல இதுதான் சொல்லி அனுப்புவாங்க, அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இது மாதிரி நான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கேட்கும்போது வந்து அவங்களுக்கே தெரியல, என் கூட இருக்கிற பசங்களுக்கே தெரியல. ஸோ அதையே நான் ஒரு எபிசோட நான் பண்றேன். ஸோ மேபி நம்ம வந்து இட்ஸ் அப் டு தி கிரியேட்டர் அண்ட் அப் டு ஸ்பாட்டிஃபை பாலிசி. அது உள்ள இருக்க கால்ஸ் வைக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணா நம்ம பண்ணலாம். ஸோ இது வந்து ஆடியோ இருக்கிறதுலே வேர்ல்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான மீடியம்ன்றது ஆடியோ மீடியம் தான், அதுவும் ரேடியோ தான். ஸோ அது எவ்வளோ பவர்ஃபுல்லாக எவ்வளோ க்ரியேட்டிவாக யூஸ் பண்ணலாமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்னோட சைட் சஜஷன்ஸும் நான் வந்து ஐ எம் ரெடி டு ஷேர் வித் ஸ்பாட்டிஃபை. ஓகே, ஸோ மை டியர் மாகாப்பா ஷோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு அதை நீங்களே சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, எனக்கு ஃபோன் பண்ணால் எந்த அளவுக்கு தண்டமான ஒரு கான்வர்சேஷன் வந்து நான் கொடுப்பணும். அதேமாரி லாஸ்ட்லேயே ஒரு சின்ன ஒரு டெஸ்ட்டும் வைப்பேன். எய்தர் ஐ வில் ஹெல்ப் ஆர் ஐ வில் மேக் யூ ஃபர்கெட் தட் ப்ராப்ளம். அதுதான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட சொல்கிறது. ஸோ அப்படி தான் இருக்கும். எதர் அதை கேட்டுட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இல்லை ஒரு புதுசான ஒரு தகவல் கிடைக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களை டைவெர்ட் பண்ணி ஏதோ ஒரு பிரச்சனையிலேருந்து வேற ஒரு பிரச்சனைக்கு உங்களை டைவெர்ட் பண்ணி விடுற மாதிரியான ஒரு விஷயமாவும் இருக்கலாம். ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்து அதை மறந்துருன்னு சொல்லலாம். ஆமாம், அதே தான்.